Hello children, welcome again to this online session. This is grade 3 English class. Before we begin the class, a short prayer. Open your eyes and take your reader and open the reader at page number 81. Page number 81 you take. 81 number seasons, the first, the second term, the first lesson, number seasons patti padichom illaya, seasons, all the four seasons we learnt, isn't it? Therefore, I would like to give you the name of months also. In the season story, ungalku name of months ungalku I would like to give. So, how many months are there in a year? There are 12 months in a year, isn't it? So, what is the first month? January. Starting from January to December, we have 12 months. We shall learn the name. I hope you know this already. Anyway, udharva namba paathiralam. Okay, J-A-N-U-A-R-Y, January. Okay, J-A-N-U-A-R-Y, January. F-E-B-R-U-A-R-Y, February. Okay, F-E-B-R-U-A-R-Y, February. M-A-R-C-H, March. April, April. May, May. June, July. August, August. September, September. October, October. November, November. December, December. Okay. January, February, March, April, May, June, July, August, September, October, November and December. Okay, so these are the 12 months. You write this in your exercise note. While writing the answers note for all these things, what we are going to now, இப்பு செய்யில் இந்த exercise இல்லை எழுதுவீங்க இல்லையா, உங்களுடன் copy noteல் அதில் நீங்கள் நீட்டு இந்த 12 months name எழுதி, அதுவுடன் spellings you must learn. Okay, next you turn to page 82. இங்கு space இருந்தான் நீங்க 81ல sideல இந்த name of the month எழுதலாம் இல்லட்டி நீங்க noteல எழுதிக்கோங்க. Now you take page number 82. Page number 82ல உங்களுக்கு learning outcome கேட்டிருக்காங்க. இல்லையா, இந்த season story lesson படிச்சிருக்கும் அதில் நீங்க என்னனலாம் படிச்சிருக்கீங்க, what are the things you covered அப்படியின்றுதான் அவங்க இப்பு உங்ககிட்ட கேட்கிறாங்க, learning outcome. நீங்க இப்பலோ துரம் learn பண்ணதில் என்னன உங்களுக்கு உங்ககிட்டேந்து உங்ககிட்ட ஸ்டோர் ஆயிருக்கு, உங்ககிட்டேந்து எதது எதிர்பார்க்குறாங்க அப்படின்றதான் இப்போ லேர்னிங் அவுட்கம்மா நீங்கள் இப்போ படிக்க போகிறீங்க இந்த சீசன் ஸ்டோரி லெசனில், இல்லையா? ஸோ நவ் யூ மஸ்ட் பி கேப்பபிள் ஆஃப் டூயிங் ஆல் திஸ் திங்ஸ். ஸோ ஹவு மெனி பெலூன்ஸ்? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 பெலூன்ஸில் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு எக்ஸ்பெக்டேஷன். Okay, so first one, see, name the seasons. So seasons, என்ன seasons இருக்குது? Spring, summer, autumn, winter. இல்லையா, name the seasonல, spring, summer, autumn, winter. So, I hope you are very clear with this. இல்லையா, the four seasons நம்மலுக்கு, மேனா. Spring, summer, autumn and winter. Next one, recite the poem welcoming spring. So, I hope you will read this very clearly, you know how to read. எல்லாக்கும் தெரியும் இல்லையா? Welcoming spring, out of the cave, out of the hole, came the rabbit and the foal, hatched from egg in the nest, the birds to join the fest, the leaves green and flowers swing, do you know that it is spring? The bucks are back and little spiders in black, bears, rabbits and bees, near flowers, grass and trees, just like me they hum. The spring has come. So this is the poem. You read and be thorough with it. Next one. Name the words that describe the seasons. இப்போம் வந்து நம்ப season பார்த்தும்லியா, spring, summer, autumn, winter. அந்த மதிரி அந்த four seasons ஐயும் வந்து describe பண்ண சொல்கிறாங்க. Okay. அப்போம் உங்களுக்கு first வந்து நம்ப spring பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்ன. இப்போ spring season எப்படி இருக்கும் சொன்னேன்லையா, February month அது வரும். Spring season every year falls in the month of February. இப்போது எப்படி இருக்கும்? It's neither cold
நார் ஹாட். ரொம்ப குளிராகவும் இருக்காது, சூடாகவும் இருக்காது, நல்ல வார்மாக இருக்கும். ஓகே, ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம டிஸ்கிரைப், அதை வந்து விவரிக்க சொல்கிறாங்க. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு அது வந்து டிஸ்கிரைப் பண்ண சொல்கிறாங்க. அந்த ஸ்ப்ரிங் சீசன் எப்படிப்பட்டது அப்படின்னு நீங்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி காட்டி டிஸ்கிரைப் பண்ண சொல்கிறது. ஓகே, இப்போ அதுக்கு உங்களுக்கு நான் ஃபோர் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த இந்த ஃபோர் வேர்ட்ஸும் ஸ்ப்ரிங் சீசனை டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு, விவரிக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண வேர்ட்ஸு. யூ மே யூஸ் எனி திங் யூ வாண்ட். இது தவிர உங்களுக்கு இன்னும் நிறைய வேர்ட்ஸ் தெரியுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்னென்னலாம் ரிச் வெக்காபுலரிலாம் உங்களுக்கு தெரியுது, டிஸ்கிரைப் பண்ணுறதுல ரொம்ப டேலண்டட் ஸ்டூடெண்ட் நீங்கள் அப்படின்னா, யூ கேன் யூஸ் எனி வேர்ட் தட் சூட்ஸ். ஸோ நான் உங்களுக்கு ஃபோர் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன், என்னென்னா ஃப்ரெஷ், க்ரீன், வார்ம், பியூட்டிஃபுல். இந்த ஃபோர் வேர்ட்ஸ் நான் உங்களுக்கு இந்த ஸ்ப்ரிங் சீசனை டிஸ்கிரைப் பண்ண யூஸ் பண்ண வேர்ட். ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ட் என்னது, ஃப்ரெஷ் ஸ்ப்ரிங். அதோட அர்த்தம் என்னென்னா ஃப்ரெஷ், நல்ல ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்கும் இல்லையா, வாடாமல் இருக்கிறது ஃப்ரெஷ் ஸ்ப்ரிங். அதோட ஃபஸ்ட்டு இது அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் ஸ்ப்ரிங், அது ஏதோ வெயிலும் அதிகமாக இல்லாமல் குளிரும் அதிகமாக இருந்தால் கூட இந்த பனியெல்லாம் விழுந்து அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, ஃப்ரெஷ்னஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்போ அது மாதிரி இல்லாமல் இந்த சீசனுக்குள்ள எப்படி இருக்கும், இந்த மரம் செடியெல்லாம் அப்படியே க்ரீனாக இருக்கும், அதில் க்ரீன் ஸ்ப்ரிங், யூ கேன் சே க்ரீன் ஸ்ப்ரிங். ஓகே, நெக்ஸ்ட் வார்ம் ஸ்ப்ரிங், சீசன் வந்து எப்படி இருக்குது, வார்மாக இருக்குது. ஸோ யூ மே சே வார்ம் ஸ்ப்ரிங். நெக்ஸ்ட் ஒன் பியூட்டிஃபுல் ஸ்ப்ரிங், எப்படிப்பட்டது, அழகான ஸ்ப்ரிங் சீசன். இந்த ஃப்ளார்ஸ், ட்ரீஸ், பிளான்ஸ், எவ்ரி திங் எப்படி இருக்கும், அது எப்படி ப்ளூம் ஆகி இல்லையா, எவ்ரி திங் வில் பி ஃப்ரெஷ் அண்ட் எவ்ரி திங் வில் பி இன் இட்ஸ் ப்ராப்பர் ஷேப் இல்லையா. அதனால நம்ம வந்து அது என்ன சொல்கிறோம், பியூட்டிஃபுல் ஸ்ப்ரிங்னு நம்ம சொல்லலாம். ஸோ இன் திஸ் வே யூ கேன் டிஸ்கிரைப் ஸ்ப்ரிங் சீசன். ஸ்ப்ரிங் சீசனை நீங்கள் இந்த மாதிரி டிஸ்கிரைப் பண்ணலாம். இந்த தேர்ட் பலூன் உங்களுக்கு கேட்ட குவெஸ்டினுக்கு நான் இந்த ஆன்சராக கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் சீசன் வாட் இஸ் இட், சம்மர். இப்போ சம்மர் எப்படி இருக்கும், ஹாட்டாக ட்ரையாக இருக்கும் இல்லையா. இப்போ நீங்கள் சொல்ல ஹாட் சம்மர், ஃபஸ்ட் வேர்டு டிஸ்கிரிப்ஷனுக்கு நான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வேர்டு ஹாட் சம்மர், ரொம்ப என்ன சூடான அந்த கோடைக்காலம், ஹாட் சம்மர். நெக்ஸ்ட் வந்து ட்ரை சம்மர், அப்படி வறண்ட சம்மர், இப்படியும் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஹாட் சம்மர் சொல்லலாம், இல்லாட்டி ட்ரை சம்மர்னு சொல்லலாம், அப்படியே வறண்டு இருக்கிறது இல்லையா, காஞ்சி போயிருக்கிறது ட்ரை சம்மர். நெக்ஸ்ட் வந்து சல்ட்ரி சம்மர், SULTRY, சல்ட்ரினா புழுக்கமாக இருக்கிறது, காற்றே வராமல் எப்படி இருக்கும். அந்த மே மந்த்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து ஏர் வந்து மூவ் ஆகாமல் அப்படியே எல்லாமே எப்படி இருக்கும், மரங்கள்லாம் அப்படியே ஆல் ட்ரீஸ் வில் பி ஸ்டில் இல்லையா, அது அப்படியே அசையாமல் இருக்கும். எவ்ரி திங் ஆல் பிளான்ஸ் வில் பி ஸ்டில், அதனால் நம்மளுக்கு அப்படியே எப்படி இருக்கும், உக்கரமாக இருக்கும் இல்லையா, புழுக்கமாக தான் சல்ட்ரி. சல்ட்ரினா அந்த புழுக்கமாக இருக்குது. ஸோ யூ கேன் சே சல்ட்ரி சம்மர். நெக்ஸ்ட்டு ஸ்வெட், வியர் பெர்ஸ்பிரேஷன், அப்படியே வியர்த்து வியர்த்து நம்மளுக்கு எப்படி இருக்கு, வியர்த்து கொட்டும் இல்லையா அந்த சீசன்னால், பிகாஸ் அப்படியே எப்படி இருக்கும், ஒரு சன்னி டேயாக இருக்கும் இல்லையா, சன்லைட் வந்து மேக்ஸிமம் இதாகிற நல்ல ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குங்களா, அது வந்து ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருக்கும் நம்மளுக்கு இல்லை, ஸ்வெட் சம்மர். ஓகே, வியர்க்கிற ஒரு கோடைக்காலம், ஸ்வெட் சம்மர். ஸோ இன் திஸ் வே யூ கேன் டிஸ்கிரைப் இட். நெக்ஸ்ட் ஒன் ஆட்டம், ஆட்டம் எது, இலையுதிர் காலம். இப்போ விதர்டு லீவ்ஸ், ஓகே, விதர்டு லீவ்ஸ் ஆட்டம். இந்த மாதிரி இந்த ஆட்டம் வந்து விதரிங் ஆட்டம், கேன் சே விதரிங் ஆட்டம். எல்லாமே என்ன, பூவெல்லாம் அப்படியே உதிர்ந்து, அந்த இதழெல்லாம் மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் அப்படியே உதிரும் இல்லை, அப்படியே உலர்ந்து உதிர்ந்தெல்லாம் போயிடும், அதுதான் ஆட்டம், விதர்டு லீவ்ஸ். அப்போ ஆட்டம்னா விதரிங் ஆட்டம், யூ கேன் சே லைக் தட். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வின்டர். வின்டர் வந்து நீங்கள் எப்படின்னா கோல்டாக இருக்கும் இல்லை, குளிராக இருக்கும். இந்த பனிக்காலம் எப்படி இருக்கும், குளிராக இருக்கும் இந்த குளிர்காலம் இல்லையா. ஸோ கோல்டு வின்டர், ஐசி வின்டர், எல்லாமே அப்படியே ஐஸ் ஆகிடும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க வாட்டர் கூட எப்படி ஆகுது, அப்படியே ஐஸ் ஆகிடும் இல்லையா. அந்த டிசம்பர் மந்த்து, ஜனவரி மந்த்லலாம் பார்த்தோன்னா அந்த ஃப்ரிட்ஜ் வாட்டர்லாம் அப்படியே ஒரு எப்படி இருக்கும், அப்படி கிளேஷியர் மாதிரி ஒரு பாறை மாதிரி அப்படியே அந்த வாட்டர் பாட்டிலோட ஷேப்லேயே வாட்டர் இருக்கும் இல்லையா. அதெல்லாம் எதனால், இந்த கோல்டுனால இல்லையா, ஜில்லுன்னு இருக்கனால. ஸோ ஐசி வின்டர். அடுத்தது டார்க் வின்டர், வின்டர் சீசன்லேயே பொதுவாக ஒரு டார்க்னஸ் இருக்கும் எங்கே பார்த்தாலும், ஏன்னா சன்லைட் வந்து அவ்வளோ பிரைட்டாக இல்லாததுனால நம்மளுக்கு வந்து ஒரு டார்க்னஸ் எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆன மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ யூ கேன் சே டார்க் வின்டர். 6 மணிலேருந்து இருட்டு வரும் இல்லையா, காலையிலேயே அது மாதிரி 6 மணிக்கு அப்புறம் தான் சூரிய வெளிச்சம் வரும், சாயங்காலம் பார்த்தோன்னா 6:00 வந்து டார்க் ஆகிடும். ஸோ டார்க் வின்டர் யூ கேன் சே.
தென் ஸ்னோயி வின்டர், அப்படியே பனி அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும், அதனால தான் ஸ்னோயி வின்டர். ஸோ இன் திஸ் வே யூ கேன் டிஸ்கிரைப் த ஃபோர் சீசன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், சே அண்ட் ரீட் த வேர்ட்ஸ் வித் ஓஆர், ஓஆர்இ, ஏடபிள்யூ அண்ட் ஏஎல்எல், இதுதான் உங்களோட நெக்ஸ்ட்டு க்வெஸ்டின். ஓகே, ஸோ வேர்ட்ஸ் வித் ஓஆர், ஓஆரில் ஸ்டார்ட் ஆகிற அதோ எண்ட் ஆகிற வேர்ட்ஸ் தட் ஹாவ் ஓஆர் இன்னிட், என்னென்ன வேர்ட்ஸில் ஓஆர் இருக்குதுன்னு. சே அண்ட் ரீட் த வேர்ட்ஸ் வித் ஓஆர். இங்கே வந்து டிராக்டர், டிராக்டர்ன்ற வேர்டில் பார்த்தீங்கன்னா ஓஆர் இருக்கு இல்லையா, டிஆர்ஏசி டிஓஆர், டிராக்டர். இந்த வயலெல்லாம் உழுகுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்களே டிராக்டர், ஃபார்மிங் பண்ணுறாங்களே டிராக்டர். தென் டாக்டர் இஸ் அ ப்ரொஃபஷன் இல்லையா, டாக்டர், டிஓசி டிஓஆர், டாக்டர். தென் கண்டக்டர், ஒன் ஹூ ஹோல்ஸ் மியூசிக் ஷோ இல்லையா, இந்த மியூசிக் ஷோ ஆர்கெஸ்ட்ராலாம் நடந்துட்டுருக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கன்சர்ட்லாம் அவர் இது செஞ்சுட்டே இருப்பார் இல்லையா, ஹி வில் பி கிவிங் கைட்லைன்ஸ் இல்லையா, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண இந்த இடத்துல முடிச்சுக்கணும் இந்த மாதிரி வந்து அவங்கள கண்டக்டர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் ப்ரொஃபெசர், பிஆர்ஓ எஃப்இஎஸ்எஸ்ஓஆர், ப்ரொஃபெசர். ஓகே, ஒன் ஹூ டீச்சர்ஸ் இன் காலேஜ், இட் இஸ் அ ப்ரொஃபெசர் இஸ்ன்ட் இட். நெக்ஸ்ட் வெண்டர், வெண்டர் யார், வியாபாரி, விஇஎன் டிஓஆர், வெண்டர். ஓகே, இதெல்லாமே ஓஆர் உள்ள வேர்ட்ஸ். நெக்ஸ்ட் யூ ஹாவ் ஓஆர்இ, ஓஆர்இயில் கேட்குறாங்க, இது நீங்கள் நிறைய எழுதலையா. ஸோ ஐ ஹவ் கிவன் யூ சம் ஆஃப் தி வேர்ட்ஸ், ஷோர், எஸ்ஹெச்ஓஆர்இ, ஷோர், கடற்கரை. நெக்ஸ்ட் ஸ்டோர், எஸ்டிஓஆர்இ, ஸ்டோர், கடை. தென் பிஓஆர்இ, போர், போர்னு என்னது, ரொம்ப அலுப்பாக இருக்கிறது இல்லையா, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் போர். தென் மோர், எம்ஓஆர்இ, மோர், இன்னும். பிஃபோர், பிஃபோர்னா முன்னாள், பிஇஎஃப்ஓஆர்இ, பிஃபோர். தென் டிஓஆர்இ, டோர் வந்து இந்த கிழிச்சாங்க அப்படின்றதோட பாஸ்ட் ஃபார்ம், டிஇஏஆர், டிஆர்னால் கிழிக்கிறது, அதோட பாஸ்ட் ஃபார்ம் தான் டோர். தென் யோர், யோர்னா முன்னொரு காலத்தில், அதாவது இந்த பாஸ்ட். ஓகே, ஒய்ஓஆர்இ, யோர் அப்படின்னா பாஸ்ட் ஃபார்ம், பாஸ்ட் இந்த பாஸ்ட் பீரியடு, ஒன்ஸ் எகோ, ஒன்ஸ் இன் அ வைல், லாங் எகோ. ஓகே, அதுதான் வந்து யோர், ஒய்ஓஆர்இ, யோர். நெக்ஸ்ட் ஒன் ஏடபிள்யூவில், ஏடபிள்யூ வச்சுருக்கிற வேர்ட்ஸ், ஏடபிள்யூ அந்த வேர்ட்ஸில் இருக்கணும். ஸோ எல்ஏடபிள்யூ, லா, சட்டம். தென் பிஏடபிள்யூ, பா வந்து இந்த என்ன சொல்கிறது, டாக், ரேபிட், இதோடெல்லாம் கேட்டு, இதோடெல்லாம் அந்த பாதம் தான் வந்து பா, இது நடக்கும்போது சத்தமே வராமல் இருக்கலாம், அதெல்லாம் பா, பிஏடபிள்யூ, பா. தென் சிஏடபிள்யூ, கா இஸ் அ சவுண்ட் ஆஃப் க்ரோஸ். ஓகே, சவுண்ட் ஆஃப் க்ரோஸ் தான் வந்து கா. தென் ஜேஏடபிள்யூ, ஜா இஸ் த போர்ஷன் பிலோ ய மவுத்து, இல்லையா, வாய்க்கு கீழே இருக்கிற அந்த போர்ஷன் தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஜான்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் ரா அப்படின்னா பச்சை, சமைக்காதது, த ரா. தென் சா, எஸ்ஏடபிள்யூ, சானா பா, பார்க்குறது, சி அப்படின்றதோட பாஸ்ட் ஃபார்ம், ப்ளஸ் ரம்பம், இந்த மரவெல்லாம் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்களே அதுதான், ரெண்டு ரெண்டு கான்டெக்ஸ்டில் அது வரும். சா ஒன்று வந்து பார்த்தா நல்லது, பார்த்தாள் அப்படின்னு இறந்த காலத்தில் சொல்கிறது, இன்னொன்று வந்து இந்த ரம்பம், த டூல் தட் இஸ் யூஸ் டு கட் வுட். நெக்ஸ்ட் ஒன் ஏஎல்எல், ஆல், ஆல் வச்சுருக்கிற வேர்டு, தன்னோட லெட்டர்ஸோட ஏஎல்எல், ஆல் வர வேர்ட்ஸு. ஸோ டபிள்யூஏஎல்எல், வால் அப்படின்னு என்ன, செவர். தென் பிஏஎல்எல், பால் என்னது, பந்து. சிஏஎல்எல், கால் அப்படின்னா கூப்பிடுறது. எஃப்ஏஎல்எல், ஃபால், நான் கீழே விழுது. தென் ஹெச்ஏஎல்எல், ஹால், அரை. எம்ஏஎல்எல், மால், இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், இந்த பிக் பில்டிங் தட் ஹேஸ் மல்டிபிள் நம்பர் ஆஃப் ஷாப்ஸ் இன் இட், தட் இஸ் மால். ஓகே, நெக்ஸ்ட் வாட் இஸ் ஆஸ், ஐடென்டிஃபை அண்ட் யூஸ் த டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ், டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ், அப்ஜெக்டிவ்ஸ் கேட்குறாங்க. ஓகே, ஸோ ஃப்ரம் யுவர் புக் இஸ் இஃப் ஐ பிக் அப் சம் வேர்ட்ஸ். சி, ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஷோர் கிட்ட ஒரு ரெண்டு பேஜஸ் ஃபுல்லாக பார்த்தோம்லையே, அவங்க வந்து உங்களுக்கு சன் கிளாஸஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ சன் கிளாஸஸ், சன் கிளாஸஸ் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ் தான். ஏன்னா கிளாஸஸ்னால் என்னது, இந்த மூக்கு கண்ணாடி இல்லையா, கண்ணாடி. ஸோ சன் கிளாஸ் அப்படின்னா நீங்கள் இந்த சூரியனோட தாக்கத்துலேருந்து உங்களை காப்பாற்றுறக்க நீங்கள் வேர் பண்ணுறது சன் கிளாஸஸ். அப்போ இந்த கிளாஸஸை அந்த சன்ற வேர்டு வந்து டிஸ்கிரைப் பண்ணு, சன்னுன்ற வேர்டு வந்து அந்த கிளாஸஸை டிஸ்கிரைப் பண்ணுது. ஸோ இட் இஸ் டிஸ்கிரைபிங் வேர்டு. ஓகே, சன் கிளாஸஸ் இருக்குது, வேறு என்னென்ன இருக்குது, ரீடிங் கிளாஸஸ் இருக்குது,
இல்லை அது மாதிரி கிளாஸஸ் பல வகை. இதில் வந்து இது சன் கிளாஸ் ரீடிங் கிளாஸா சன் கிளாஸா இப்படியெல்லாம் கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி இது சன் கிளாஸஸ். நெக்ஸ்ட் டெண்டர் கோகோனட். இப்போ கோகோனட்னா என்னது, தேங்காய். அப்போ என்ன மாதிரி தேங்காய், இலசான தேங்காய், குக்கிங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது இல்லையா, ஒன்லி ஃபார் ஈட்டிங் வி கேன் யூஸ் இட். ஸோ இந்த டெண்டர் கோகோனட், அந்த கோகோனட்டை வந்து அவங்க என்ன பண்ணிக்காங்க, ஐடென்டிஃபை பண்ணிக்காங்க. எப்படி டெண்டர், அந்த கோகோனட்டை வந்து அவங்க அடையாளப்படுத்துகிறாங்க அந்த டெண்டர்ன்ற வேர்டு யூஸ் பண்ணி, இலசாக இருக்குன்னு. ஸோ திஸ் வேர்ட் டிஸ் இஸ் கால் டிஸ்கிரைபிங் வேர்டு, டெண்டர் கோகோனட். இப்போ அந்த டெண்டர்ன்றது அங்கே அட்ஜெக்டிவாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்டி மெலோன். வாட் இஸ் தட், வாட்டர் மெலோன். அப்போ மெலோன்னா மஸ்க் மெலோன் இருக்குது இல்லையா, அந்த முலாம்பழம், இது மாதிரி மெலோன்ஸ் வந்து நிறைய வகையில் இருக்குது. இப்போ இது வந்து வாட்டர் மெலோன். ஸோ வாட் டைப் ஆஃப் மெலோன், திஸ் இஸ் வாட்டர் மெலோன். ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஸோ தீஸ் த்ரீ ஆர் கால் டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ், அந்த நவுனை வந்து அது குவாலிஃபை பண்ணுது. நெக்ஸ்ட் சீ ஸ்பைடர்ஸ். அந்த ஸ்பைடர்ஸ் எப்படிப்பட்ட ஸ்பைடர்ஸ், லிட்டில் ஸ்பைடர்ஸ், நாட் அ பிக் ஒன் ஆர் அ வைல்ட் ஒன், இது மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா. அப்போ லிட்டில்னு சொல்லி அந்த ஸ்பைடர்ஸ் வந்து அவங்க அடையாளப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த லிட்டில்ன்ற வேர்ட் தான் அங்கே டிஸ்கிரைபிங் வேர்டாக இருக்குது. அந்த நவுன் ஸ்பைடர்ஸை அந்த லிட்டில்ன்ற வேர்டு வந்து டிஸ்கிரைப் பண்ணுறனால வி கால் திஸ் டிஸ்கிரைபிங் வேர்டு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கை, இட்ஸ் அ நவுன். ஸோ ஹவ் இஸ் அ ஸ்கை, கிளியர் ஸ்கை. அப்போ அந்த கிளியர்ன்ற வேர்டு அங்கே டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸ்கைன்ற நவுனை டிஸ்கிரைப் பண்ண கிளியர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ தீஸ் ஆர் டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் ஒன் சீ ரீட் த ஸ்டோரி அ வின்டர் மார்னிங். ஸோ ஐ ஹோப் யூ நோ ஹவு டு ரீட் திஸ் லெசன், இஸ் இட்? You want me to read this, A Winter Morning? I'll give a quick read. A Winter Morning. The sun rises, the birds sing, the girls are ready to play. It's cold. Yes, so cold. Let me wear my warm hat as it is cold. The hat is not on the table. Where did the hat go? It was here. Where has it gone now? I can't find my warm socks. Where are my warm socks? My feet are numb with cold. Mine too. The girls shiver due to the cold. I can't find my hat and you can't find your socks. Banu finds a small hole in the wall. Janu, look here. Look into the hole. Our hat and socks are here. Banu and Janu take their hat and socks. Now they are ready to play. They leave to play. Then two rats came out and take their warm coat into the hole. So you read that lesson too. நெக்ஸ்ட் ஒன் யூஸ் த ஸ்ட்ரக்சர் நைஸ் டு மீட் யூ. ஸோ நைஸ் டு மீட் யூன்ற அந்த சென்டென்ஸ் ஃபார்மேட்டை வந்து சென்டென்ஸில் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர் பார்த்துக்கிறாங்க, சந்திச்சுக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது அவங்க இந்த மாதிரி பேசிக்குவாங்க இல்லையா. ஃப்ரெண்ட்ஸ்னால் அவங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு வேணால் பேசலாம், பட் இந்த மாதிரி இது வந்து இன்ட்ரோடக்ட்ரி இதில் தான் நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணோம் இல்லையா. ஹாய் ஐஎம் ஜெய். ஓகே, ஃபர்ஸ்ட் பர்சன் என்ன சொல்கிறாரு, ஹாய் ஐஎம் ஜெய் சொல்கிறாரு. அந்த கேட்டுட்ருக்கார் லிசனர்கிட்ட சொல்கிறார், நைஸ் டு மீட் யூ. இப்போ அந்த லிசனர் என்ன ஆகுறாரு, ஸ்பீக்கர் ஆகிடுவார் இல்லையா. அவர் இப்போ பேசுவார், ஹாய் ஐஎம் சரண், நைஸ் டு மீட் யூ டு. ஃபர்ஸ்ட் பர்சன் சொன்னார், உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. அடுத்தவர் சொல்கிறாரு, எனக்கும் மகிழ்ச்சி தான். ஓகே, ஸோ இன் திஸ் வே யூ கேன் யூஸ் திஸ் சென்டென்ஸ். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் சி ரீட் வேர்ட்ஸ் ஃப்ரம் த வேர்ட் வால். ஓகே, வேர்ட் வால்லேருந்து உங்களுக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இட் இஸ் கிவன் தேர் இஸ் இட். ஸோ ஃப்ரம் தேர் யூ கேன் ரீட். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் யூ டேக் பேஜ் நம்பர் 72. அட் பேஜ் நம்பர் 72 தே ஹவ் கிவன் யூ, டேக் இட். வாஸ் த ஃபர்ஸ்ட் வேர்ட், எனோ ஆர் நோர், ஃபான், ஃப்ளோ, ball, bore, then cock, hawk, row, fall, core, bond, yarn, jaw, call, more, lot, don, law, hall, store, shot, lawn, saw, mall, snore, horse, pawn, claw, tall, score, storm, prawn, shawl, small, sure. Okay, next one, you have this one,
லாட் ஃபான் லா பால் போர் பான் லான் பா ஃபால் ஷோர் ஷாட் யான் ரா கால் ஸ்கோர் ஸ்டாம் டான் ஜா ஹால் ஸ்டோர் ஹார்ஸ் பான் ஃப்ளா ஸ்மால் ஸ்னோர் ஸோ ஆல் திஸ் வேர்ட்ஸ் ஐ ஹோப் யூ நோ ஹவு டு ரீட் இஸ்ன்ட் இட் லெட்டர்ஸ் வந்து இந்த ஃபோனிக் சவுண்ட் உங்களுக்கு தெரியறனால நீங்கள் எப்படி இது ரீட் பண்ணணுன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா ஸோ யூ ரீட் திஸ் செவரல் டைம்ஸ் தென் யூ டேக் ஆஸ்க் அண்ட் ஆன்சர் குவெஸ்டின்ஸ் வித் ஹவு ஹவுன்ற வேர்டு வச்சு குவெஸ்டின்ஸ் கேட்க சொல்கிறேன் ஹவுன்றது ஒரு குவெஸ்டின் வேர்டு இல்லையா டபிள்யூஹெச் மாதிரியா ஹவுன்றது உங்களுக்கு குவெஸ்டின் வேர்ட் ஸோ ஃபர்ஸ்ட் குவெஸ்டின் ஐ ஹவ் ரிட்டன் ஃபார் யூ இஃப் யூ நோ டு ரைட் பை யோர் செல்ஃப் யூ கேன் ரைட் அட்வீஸ் யூ ரைட் திஸ் பட் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணால் எப்படி ஹவுவில் வந்து எப்படி வந்து குவெஸ்டின் கேட்கணும் அப்படின்னு ஹவு ஓல்ட் ஆர் யூ சி ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் ஐ ஹவ் கிவன் யூ ஹவு ஓல்ட் ஆர் யூ ஓகே உனக்கு எத்தனை வயசு ஐ ஆம் 7 இயர் ஓல்ட் த ஆன்சர் இஸ் ஐ ஆம் 7 இயர் ஓல்ட் த செகண்ட் ஒன் ஹவு இஸ் யோர் பிரதர் உன்னோட சகோதரன் எப்படி இருக்கான் பிரதர் எப்படி இருக்கான் ஹீ இஸ் ஃபைன் தேர்ட் ஒன் ஹவு டு யூ கோ டு ஸ்கூல் நீ எப்படி ஸ்கூலுக்கு போகிறேன் ஐ கோ டு ஸ்கூல் பாய் வேன் நான் ஸ்கூலுக்கு எப்படி போகிறேன் வேனில் போகிறேன் ஸோ யூ ஷுட் ரிப்ளை லைக் திஸ் ஐ கோ டு ஸ்கூல் பாய் வேன் ஓகே தென் ஹவ் ஆர் யுவர் பேரண்ட்ஸ் உன்னோட பேரண்ட்ஸு எப்படி இருக்கிறாங்க ஓகே தே ஆர் ஃபைன் அவங்க நல்லா இருக்கிறாங்க தென் ஹவு மச் இஸ் 1 kg பொட்டேட்டோ ஓகே 1 கிலோ பொட்டேட்டோ எவ்வளோன்னு கேட்குறது இப்படி தான் கேட்கணும் ஹவு மச் இஸ் 1 kg ஆர் 1 kg ஆஃப் பொட்டேட்டோ ஹவு மச் இஸ் 1 kg ஆஃப் பொட்டேட்டோ இட் இஸ் ருபீஸ் 60 தட் ப்ரைஸ் வேர் இஸ் ஐ ஜஸ் said in according to the current rate okay so I hope you understood all this children all these things clearly okay so learn all these things and don't give any gap pay more attention and become thorough with all these things okay I end up the class now children thank you oh, you have more okay you have one more thing You come to page number 83. Page number 83 you take. There you have a small exercise. Pictures have been given. Pictures kuduthirukanga. And the pictures la ungalku vandu moonu children velaiyandirukanga illaya. Adula 4 lines opposite la ungalku kuduthirukanga. Adukku nera. Ippo season. And the season padi neenga eppadi enna name nu ezhudanum. Okay. So 3 children playing in the rain. What is that? Rainy. R-A-I-N-Y. Rainy. You write rainy. R-A-I-N-Y. Rainy. Then in the next picture you have sun picture. In the Suryan padam kuduthirukanga. So you write sunny. S-U-N-N-Y. Sunny. In the 4 line you write. Okay. The next one. Choose the correct describing word. So inge rendu pictures kuduthirukanga. One vandu ball. Innonu vandu bottle. ஸோ பால் வந்து ரவுண்டாக ஃப்ளாட்டா அப்படின்னு கேட்குறாங்க ஸோ ஹவு இஸ் இட் இஸ் ரவுண்டு இல்லையா பால் வந்து ரவுண்ட் ROUND ரவுண்ட் அது வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கலாம் தென் நெக்ஸ்ட் ஒன் ஹவு இஸ் த பாட்டில் இட்ஸ் ப்ளூ கலர் ஓகே பாட்டில் இஸ் ப்ளூ கலராக க்ரீன் கலராக கேட்குறேன் இட்ஸ் ப்ளூ கலர் ஸோ யூ அண்டர்லைன் த நேம் ப்ளூ ஓகே தென் நெக்ஸ்ட் ஒன் ஃபில் இன் த பிளாங்க்ஸ் ஸோ 2 பிக்சர்ஸ் ஹவ் பீன் கிவன் This is a picture of a fork. Okay, a spoon and fork are clear. That's a fork picture. Then F and K they have given. So you must write OR in the middle. O-R-O is a fork. The next one, score. Score is the scoreboard. So you write S-C-O-R-E, score. Okay, I have shown you here. F-O-R-K, fork. S-C-O-R-E, score. And below that, read the words aloud. அப்படின்னு சொல்லி உங்களுக்கு how many words they have given you? Some 7 words. Okay. So you read that 7 words. Y-A-W-N, yarn. Yarn என்னது? கொட்டாவி விடுறது. Okay. Y-A-W-N, yarn. Then B-O-R-N, born. Born, பிறக்கிறது. Then F-A-L-L, fall. கீழ் விழுறது. Then B-O-R-E, bore.
இஸ் போர்டம் சலிப்பாக இருக்கிறது. தென் JAW ஜா, திஸ் போர்ஷன் பிலோ யோர் மவுத் இந்த தவங்கட்டன்னு சொல்கிறாங்களே தட் இஸ் ஜா. தென் SMALL ஸ்மால் சின்னது. தென் SNORE ஸ்னோர் இஸ் வாட் தட் சவுண்டு, நம்ம தூங்கும்போது அந்த குரட்ட மாதிரி வரலையே தட் இஸ் ஸ்னோர். ஓகே, ஸோ யூ ரீட் அகெயின், யான் பான் ஃபால் போர் ஜா ஸ்மால் ஸ்னோர். ஓகே, யான் பான் ஃபால் போர் ஜா ஸ்மால் ஸ்னோர். ஓகே சில்ட்ரன், ஸோ ஒன்லி திஸ் மச். ஸோ இந்த நெக்ஸ்ட் கிளாஸ் வில் சீ த நெக்ஸ்ட் லெசன், ட்ரிப் டு த ஸ்டோர் அண்ட் யூ ரீட் ஆல் திஸ் திங்ஸ். ஓகே, ஐ ஷால் எண்ட் ஆஃப் த கிளாஸ் நோ சில்ட்ரன், தேங்க்யூ.